ஹாய் காய்ஸ், இன்றைக்கி வந்துட்டு ஒரு ப்ளூ ஸ்டார் யூனிட். இன்டோர் வந்து ப்ளூ ஸ்டார், அவுட்டோர் வந்துட்டு ஓஜென்ரல். இது வந்துட்டு ஒன்று வந்து எரர் வருது, ஈஸின்னு சொல்லிட்டு ஒரு எரர் வருது. அது ஆக்சுவலாக அதோட இது பார்த்தீங்கன்னா கேஸ் லீக், ரெஃப்ரிஜரண்ட் லீக்குன்னு காட்டுது. இப்போ ஸ்டாண்டிங் ஐடியல் ப்ரெஷர் வந்து 100 தான் இருக்குது. ஓகே, நம்ம பார்க்கலாம் இது எவ்வளோ ஸ்டார்ட் ஆனோன்னா செக்ஷன் ப்ரெஷர் வந்து எவ்வளோ இருக்குன்னு பார்க்கலாம். இது ஓகே, இதுவும் நல்லா தான் ஓடிட்டுருக்கு. ஓகே கைஸ், ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் த சேனல். தேங்க்யூ.